புதுக்கோட்டை மாவட்டம் கல்லாலங்குளம் கிராமத்தில் உள்ள ஒரு குளத்தில் நீர்நிலை ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று அலுவலர்கள் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர்ந்து மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் இன்று விசாரணை நடைபெற்றது. அந்த விசாரணையில் ஆகஸ்ட் 6ஆம் தேதிக்குள் அந்த நீர்நிலை ஆக்கிரமிப்பு தொடர்பாக உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றும் ஆக்கிரமிப்பாளர்களை அகற்ற வேண்டும் என்றும் இது தொடர்பாக அந்த நீர்நிலை ஆக்கிரமிப்பை அளப்பதற்கு 144 தடை உத்தரவை கூட பிறப்பிக்கலாம் என்று புதுக்கோட்டை மாவட்ட எஸ்பிக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டிருக்கிறது. நீர்நிலை ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதில் எந்த விதமான பாரபட்சமும் காட்டக்கூடாது என்றும் நீர்நிலைகளை காப்பாற்றுவதில் அதிகாரிகள் துணை நின்று பணிபுரிய வேண்டும் என்றும் மதுரை உயர்நீதிமன்றம் மிக முக்கியமான அறிவுறுத்தலை வெளியிட்டிருக்கிறது. நீர்நிலை ஆக்கிரமிப்புகளை பொறுத்தவரை அங்கு ஆக்கிரமிப்புகள் இருந்தால் அதை அளப்பதற்கோ நிலத்தை அளவீடு செய்வதற்கோ ஆக்கிரமிப்பாளர்களை நோட்டீஸ் வழங்குவதற்கோ தேவையான பாதுகாப்பை புதுக்கோட்டை மாவட்ட காவல்துறை உடனடியாக வழங்க வேண்டும் என்றும் அதில் எந்த விதமான தயக்கத்தையும் காட்டக்கூடாது என்றும் ஆகஸ்ட் 6ஆம் தேதிக்குள் அந்த கல்லாலங்குளம் நீர்நிலை ஆக்கிரமிப்பை அகற்றுவதற்கு எடுத்த நடவடிக்கை தொடர்பாக அடுத்த மாதம் 6ஆம் தேதிக்குள் எனக்கு அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று மதுரை உயர்நீதிமன்ற கிளை மிக முக்கியமான உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. நீர்நிலைகள் சமூகத்தின் எதிர்காலத்திற்கு தேவையான ஒரு உயிர்நிலைகள் என்றும் அவற்றை பாதுகாக்கும் நடவடிக்கையில் அரசு அலுவலர்கள் தயக்கம் காட்டக்கூடாது என்றும் காவல்துறையினர் உரிய ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என்றும் நீர்நிலை ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கு தேவைப்பட்டால் 144 தடை உத்தரவை பிறப்பித்து அந்த நீதிமன்ற உத்தரவுகளை அமல்படுத்தலாம் என்றும் மக்களின் நலனுக்காக நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டியது அவசியம். காவல்துறை, வருவாய்த்துறை, மாவட்ட நிர்வாகம் இணைந்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் நீர்நிலைகளை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் தேவைப்பட்டால் 144 தடை உத்தரவை பிறப்பித்து அந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கான உத்தரவுகளையும் நடவடிக்கைகளையும் செயல்படுத்த வேண்டும் என்றும் உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டிருக்கிறது. ஆனந்தி.